இருக்கு. இப்ப பார் பண்ண அந்த கொடுமையை நீங்களே பாருங்க. போனா செத்தங்கடா அவன் உங்ககிட்ட மாட்டலடா, நீங்க தாண்டா அவங்க கிட்ட மாட்டிருக்கீங்க. சொல்லு விசேஷத்துக்கு படுத்து பவுனா ரசிச்சு பாவி. விசேஷத்துக்கு படத்துக்கு போனா இன்னைக்கு எனக்கு ஒண்ணுமே புரியல. அதுதானப்பா எனக்கும் புரியல. என்ன காலின்னு தெரியலடா, பவானி ஏதோ காலின்றான் போனா. விசேஷத்துக்கு படுத்து பவுனா ரசிச்சு பாவி. அவனை கூப்பிட்டு செருப்பால் அடியும். செருப்பு நல்ல செருப்பு இருந்தா பவானி ஏதோ காலி ஏதோ சொன்னா பாவனியா ஏதோ பவானி. படுத்துற நிமிஷம் நாள தாங்க முடியல.